ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது ஒரு வாஷிங் மிஷின், மினி வாஷிங் மிஷின். ஒர்க்கிங் ஆகிறது இல்லை, சும்மா ஏதாவது செய்கிறதுக்காக செய்கிறது. அதுக்கு தேவையானது மோட்டார், அப்புறம் ஒரு ஹோல் போட்ட ஒரு கார்ட்போர்டு ஒன்று தேவை. அதோ இந்த மாதிரி இருக்கணும், நிலுங்க காமிக்கிறோம். அதில் 2 ஒயர் கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஹோல் போட்ட கார்ட்போர்ட், அப்புறம் இந்த மாதிரி 2 கார்ட்போர்டு உங்களுக்கு கரெக்டாக சைஸ் கரெக்டாக இருக்கணும். நான் 5 சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணி ஏற்கனவே இது போட்டு வச்சுட்டேன். அப்புறம் உங்களுக்கு தேவையானது டேப் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பாட்டிலில் இருக்கிற ஃப்ரண்ட் டாப்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழே ஒரு வாட்டர் போட்டு வச்சுக்கோங்க. நான் வாட்டர் பாலில் வெறும் உள்ளே மட்டும்தான் சொல்லி விட்டுருக்கேன். அதாச்சும் இங்கே பார்த்துக்கோங்க, இந்த இது கரெக்டாக உள்ளே போகணும். உள்ளே போய் ஃபிட் ஆகிக்கணும். ஏன்னா நீங்கள் வாட்டர் போட்டிங்கன்னா உள்ளே உங்களுக்கு ஏதாவது ஃபிட் பண்ணுறதுக்கு ஏதாவது வேணும். ஆனால் நீங்கள் இப்படி செஞ்சிட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானது டேப் நண்பா, அதை சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் சிசர்ஸ் எடுத்துக்கோங்க. நான் டேப் மட்டும் எடுத்துருக்கேன், சிசர்ஸ் எல்லாம் தேவையில்லை. நம்ம எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணால் நீங்கள் சிசர்ஸில் கட் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம ஃபஸ்ட்டு எப்படி செய்யணும்னா, உங்களுக்கு தேவையான 5 சென்டிமீட்டர் சொன்னல, அந்த மாதிரி 5 சென்டிமீட்டர் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு 5 சென்டிமீட்டர் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று இதுக்கு பின்னாடி இருக்கணும். அப்புறம் அந்த சைடு வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். நம்ம இன்றைக்கி கேமராமேன் இல்லை, அதனால தான் நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம். சரி, இதை டேப் போட்டு ஒட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டேப்பை ஒட்டியாச்சு, கரெக்டான சைஸில் எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் எதனால நான் 5 சென்டிமீட்டர் மார்க் பண்ணேன்னா, இது 3 சென்டிமீட்டர் இருக்குது. ஓடுறதுக்கு நம்மளுக்கு கேப் தேவை. உள்ளே இருக்கிறது நீங்கள் பார்க்க வேணாம், ஏன்னா உள்ளே இருக்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா மேலே கவர் போட்டு மூட போகிறோம். கவர்னு சொல்ல முடியாது, ஒரு இதாட்ட மூட போகிறோம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறதையும் டேப் போட்டு ஒட்டிடுங்க. டேப் போட்டு ஒட்டினதுக்கப்புறம் அந்த மோட்டர் அதுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம டேப் போட்டு ஊட்டியாச்சு. அடுத்தது நம்ம மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணணும். சேனலை மாற்ற முடியாதா? என்ன கேள்வி? சேனலை மாற்றிட்டோம். பேர் செம டைமில் செம என்ட்ரியாக கொடுத்தீங்கம்மா ஸ்பீச்சு. தேங்க்யூ. ஓகே, உள்ளே ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நான் பேட்ரி எடுத்துடுறேன். பேட்ரி மறந்துட்டேன். 4 சைட் கேப் வேணும். நீங்கள் வேணுன்னா இது ஒட்டிக்கோங்க, எனக்கு வேணான்றதுனால நான் இதில் முட்டிக்கிறேன். இல்லைங்க, பேட்ரி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். 2 ஒயரை வெளியே விட்டுக்கோங்க. அதேமாரி என்னமே செய்கிறேன்ட்டு உங்களுக்கு வேலை இருந்தால் செய்ய வேணாம். அது இல்லாமல் அம்மாவை தேவையில்லாமல் கோவப்படுத்தாதீங்க. நீங்களே செஞ்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் எங்கள் அம்மா நீ திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. பார்த்துக்கோங்க, ஓடுது. நீட்டாக வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோ கட் பண்ணி போடுறோம். ஏன்னா நம்ம கேமராமேனில் நான் ஒரே கையில் வீடியோ பிடிச்சிட்டு ஒரு கையில் இது பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி இதை எடுத்து அதை கட் பண்ணிக்கோங்க ரவுண்டான சைஸில். அதை வச்சா அந்த இது மட்டும் தெரிகிற சைஸில். அதுக்கப்புறம் என்னென்னா, நீங்கள் ஓட்டை போட்டதுக்கப்புறம் அது உங்களுக்கு கண்ணாடியாட்ட டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ளே இருக்கிறது தெரியணுன்னா, நீங்கள் டேப் இருக்குல்ல, அவ்வளோ மெத்தடெல்லாம் யோசிக்க வேணாம். வெறும் டேப் இருக்குல்ல, அதை மேலே ஒட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக உள்ளே இருக்கிறது தெரியும். என்னோடது நான் அவ்வளோ நீட்டாக வைக்கலைனாலும் நீங்கள் டேப் வச்சிங்கன்னா, அது இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் டேப் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் இந்த சைடு 2 சைடும் போட்டு ஒட்டிடாதீங்க. சரி, நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன். செஞ்சாச்சு, பார்த்துக்கோங்க. இந்த இடம் 2 ஒட்டிக்காதீங்கன்னு சொன்னது எதுக்காகனா, நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி சொல்லிக்கலாம், நான் அந்த மாதிரியே செய்வேன், சூப்பராக செய்வேன், இல்லை ஸ்கூல் எக்ஸிபிஷனில் அப்படி அந்த மாதிரி. ஏன் அப்படி சொன்னேன்னா, நீங்கள் இது ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். டேப் லைட்டாக அந்த சைடு இருக்கிறதுனால மூடிக்கும். நில்லுங்க, இதில் இது கொட்டிட்டு காமிக்கிறேன். ஒரே நிமிஷம் பாருங்கள், ஓடும். கரெக்டாக நிற்க மாட்டேங்குது. நீங்கள் ஆனாக சூச்சு அதெல்லாம் வச்சுட்டிங்கன்னா நல்லா பாருங்கள், ஓடும். பாருங்கள், நான் கரெக்டாக வீடியோ பிடிக்க முடியல. பாருங்கள், ஓடுதா? இது நீங்கள் மேலே டாப் போட்டு விட்டிங்கனாலும் ஓடும். ஐயோ, என்னால் வேறு கை பிடிக்க முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஓடுது. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போமா. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. வீடியோவில் சேனலை. சரி, கரெக்டாக 5 நிமிஷத்தில் முடிப்போமா.
And this signing off Nitish.